ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஜான்சி ஒண்டர்ஃபுல் டேஸ். இன்றைக்கி நம்ம கார்டனோட செட்டப்புக்காக சில செடிகள் வாங்கணும். அதுக்கு நம்ம இப்போது நர்சரி போகலாம். அதுக்கு முன்னாடியும் நம்ம கார்டன் வச்சுருந்தோம். ஆனால் சில செடிகள் வாடிடுச்சு. அதனால் கார்டன் லுக் கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால் கார்டனில் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்னு அடுத்து வர வீடியோஸில் கார்டன் டூரில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சில கார்டன் டிப்ஸும் சொல்கிறேன். இப்போது எங்களுடைய பழைய கார்டனை பார்த்துட்டு வந்துடுங்க. முதல்ல எங்கள் கார்டனில் கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, காராமணி, பச்சை மிளகாய் செடி, நிறைய ரோஸஸ் இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக நிறைய எல்லோ கலர், பிங்க், ரெட் அப்படின்னு பல வகையில் கலர்ஸில் ரோஸஸ் இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் வெண்டைக்காய் நிறைய காய்ச்சிது. அது ஒரு பெரிய மரம் சைஸில் செடி நம்ம சின்ன சைஸ் தான் பார்த்துருக்கோம். வெண்டைக்காய் நல்ல பெரிய சைஸில் நிறைய வெண்டைக்காய் காய்ச்சிது. ரொம்பவே அழகாகவும் இருந்துச்சு. அப்புறம் வெத்தலை செடி இப்போ இருக்கிறதுல வெத்தலை செடி இருக்குது. ஆனால் இந்த வெத்தலை செடியும் நாங்கள் மாற்றிருக்கோம். செடிகள் வாங்குறதுக்கு நர்சரிக்கு போகலாம். அடுத்தது பேர்ட்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு பேர்ட் ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கே லவ் பேர்ட்ஸ் நிறைய வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது, நிறைய கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் அதோட சவுண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாக இருந்தது, கேட்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. இந்த பேர்ட்ஸ் ரொம்பவே அழகாக இருந்தது, பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட ப்ரைஸ் ஆனால் கேட்டால் பேர் 5000 சொன்னாங்க. இந்த பேர்ட் பேர் ஏதோ சொன்னாங்க, ஆனால் சரியாக ஞாபகம் வரல. ஆனால் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. அங்கே பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, நிறைய முயலும் வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. நான் கேமரா எடுத்தோன்னா இவர் ரொம்ப கிட்ட போஸ் கொடுக்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. அந்த கலர், அதோட ஹேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதோட கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கண், அந்த காதெல்லாம் பிங்கிஷாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 3 கிளி அழகாக சண்டை போடாமல் அதோட ஃபுட்டை எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். மனுஷங்க கூட அதுக்கிட்ட இருந்து கற்றுக்கிற மாதிரி அதுங்க அவ்வளோ அமைதியாக பகிர்ந்து சாப்பிடும் போது அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
அங்கே வந்து கோழியும் இருந்துச்சு, நாட்டுக்கோழியும் அங்கே நிறையவே இருந்தது. அடுத்தது நம்ம கார்டனுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். இதை வச்சு நாங்கள் எப்படி கார்டன் செட் பண்ணுன்றத அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கார்டன் டூரில் இதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த பேம்போ ஸ்டிக் இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்சு நாங்கள் என்ன செஞ்சோன்றதை அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கும் ஒரு கார்டனில் வந்து ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.